Tirumalai Mission Hospital, started in the year 2010 by Tirumalai Charity Trust. என் பேர் தமிழரசி. நான் வேலூர்லேருந்து வரேன். இந்த ஹாஸ்பிட்டல் எப்படி தெரியும்னா, அப்பா வந்து ட்ரீட்மெண்ட் இங்கே தான் பண்ணிகிட்டு இருந்தார். அப்பா இந்த ஊர் தான், ராணிப்பேட் தான். அவர் மூலயமா வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் நல்லா பார்க்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இங்கே வந்திருந்தோம். இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் டாக்டர் பிரியதர்ஷினி மேம் லங்ஸ் ஸ்பெஷலிஸ்ட்டு, ரொம்ப இரும்பிட்டே இருந்தேன். இரும்புனால சரி லங்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்களான்னு கேட்டுட்டு பிரியதர்ஷினி மேம் வந்து பார்த்துட்டு அவங்க ட்ரீட்மெண்ட்டு நல்லா எடுத்தாங்க. முடியல அப்படின்னும் போது சரி 2 நாள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு க்யூர் பண்ணிவிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி 2 நாள் தான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அதுக்குள்ளே நல்லா ஆயிடுச்சு, இரும்பெல்லாம் சுத்தமாக நின்றுடுச்சு. ஹாஸ்பிட்டலில் சிஸ்டருங்களும் நல்லா பார்த்துட்டாங்க. அப்புறம் போயிட்டு ஒரு மெடிசன் மட்டும் ரெகுலராக கண்டினியூ பண்ண சொன்னாங்க. அது இப்போ கண்டினியூ பண்ணிட்டு இப்போ பரவாயில்ல, இப்போ இரும்பல் எதுவும் இல்லை, நல்லாயிருக்கு, சுவாசிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கு, அந்த வீசிங்கும் இல்லை, நல்லா இருக்குது. இப்போது ட்ரீட்மெண்ட் எடுத்ததுனால கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்குது. அதாவது இந்த கொரோனாவுக்கு இதுக்கு முன்னே நல்லா தான் இருந்தது. இந்த கொரோனா வந்த முன்னே ஒரு 6 மாதத்துலேருந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துங்க. சரி இது எப்படி வந்தாலும் நம்ம திருமலையில் பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து தான் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கணும். பெட்டராக இல்லை, நல்லாவே இருக்குது. வேறு ஹாஸ்பிட்டல் எங்கன்னா போயிருந்தோம்னா டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு டைம் 2 டேஸ் ஆச்சு ஆகிருக்கும். சார்ஜஸும் அதிகமாக வாங்கியிருப்பாங்க. இங்கே வந்து ட்ரீட்மெண்ட்டு உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. ஈஸியாகவும் இருந்தது, எங்களுக்கு சீக்கிரமாகவும் குணமாயிடுச்சு.